வணக்கம். நான் கமல்ராஜ். உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. உங்களை மோட்டிவேட் பண்றதுக்காக தான் ஜான் அண்ணாச்சிஸ் கிச்சன் சூப்பர் ஸ்டார் ப்ரோக்ராமே ஆரம்பிச்சோம். ஆனா நீங்க கொடுத்துட்டு இருக்க ஆதரவாகட்டும், அனுப்புற குக்கிங் வீடியோஸ் ஆகட்டும், ஃபோன் பண்ணி கேட்கிற கிளாரிஃபிகேஷன் ஆகட்டும், இது எல்லாமே எங்களை ரொம்பவே மோட்டிவேட் பண்ணிருக்கு. அதுக்கு உங்க எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. நீங்க கொடுத்துட்டு இருக்க இந்த ஆதரவை பார்க்குறப்ப ஜான் அண்ணாச்சிஸ் கிச்சன் சூப்பர் ஸ்டார் ப்ரோக்ராமை இன்னும் வெகு சிறப்பா பண்ணணுங்கிற ஆர்வம் எங்களுக்கு அதிகமாயிட்டே இருக்குங்க. நீங்க கலந்துக்கிற மாதிரி உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் கலந்துக்க சொல்லுங்க. இதை ஒரு போட்டியா மட்டும் நினைக்காம எல்லாம் சேர்ந்து வாங்க, நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம்.